நேபாள் டிபெட் பார்டரில் நேற்றுக்கு ஒரு மேசிவ் ஃப்ளட்டும் நிலச்சரிவும் ஏற்பட்டதுனால அவங்கள வீடுகள், ரோடு, பிரிட்ஜஸ்ன்னு இந்த மாதிரி நிறைய இடங்கள் பார்த்திங்கன்னா தண்ணியில் அடிச்சுக்கிட்டு போயிருக்கு. அது மட்டும் இல்லாமல் நிறைய உயிரிழப்புகளும் ஏற்பட்டிருக்கிறதுனால லேட்டஸ்ட் ரிப்போர்ட்ஸ் படி என்ன சொல்கிறாங்கன்னா 160க்கு மேலே ஆட்கள் இறந்துருக்காங்க அப்படின்னும் 1300க்கும் அதிகமான ஆட்களை இன்னும் காணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹிமாலயாஸில் இருக்கிற ஒரு பனிப்பாறைகளை மிகப்பெரிய அளவில் சேர்ந்து கீழே இருக்கிற ரிவரில் அடித்ததுனால தண்ணி எல்லாமே ஒரு பக்கம் சேர்ந்து திடீர்னு ரொம்ப வேகமாக தண்ணி எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சிருக்கு. இது நேபாளோட ரசுவா அப்படிங்கிற ஒரு ஏரியாவையும் சைனாவோட டிபெட்டில் கைராங் அப்படிங்கிற ஒரு ஏரியாவையும் மிகப்பெரிய அளவில் டேமேஜ் பண்ணியிருக்கு. இனிஷியலி 4.4 மேக்னிடியூட் எர்த்குவேக் தான் அப்படிங்கிற மாதிரி தான் ரீசனாக ரிப்போர்ட்ஸ் வந்திருக்கு. ஆனால் அதுக்கப்புறம் இந்த யூஎஸ் ஜியாலஜிக்கல் சர்வே அது எர்த்குவேக் கிடையாது, இந்த பனிப்பாறைகள் எல்லாமே சேர்ந்து கீழே விழுந்ததுனால வந்த அந்த சிக்னல் தான் அப்படிங்கிற மாதிரி கிளாரிஃபை பண்ணியிருக்காங்க. இன்னொரு கஷ்டமான விஷயம் என்னென்னா, கைலாஷ் மனசரோவார் பில்கிரிமேஜுக்கு போன இந்தியன்ஸும் ஃபாரின் டூரிஸ்ட்டுமே இந்த ஃப்ளட்டில் சிக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட 100க்கு மேலே இந்தியன்ஸ் இன்னும் கான்டாக்டில் இல்லை அப்படிங்கிற மாதிரி ரிப்போர்ட் சொல்கிறாங்க. அதில் ஈஷா ஃபவுண்டேஷனோட 77 மெம்பர்ஸும் காணோம் அப்படின்னும் சொல்கிறாங்க. இப்போ கிட்டத்தட்ட 5000க்கு மேலே ஆட்கள் ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் இருக்காங்க. கிட்டத்தட்ட 100க்கு மேலே ஆட்கள் ஆல்ரெடி ஹெலிகாப்டர்ஸ் மூலமாக ரெஸ்கியூ பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த இதில் இன்னொரு டேஞ்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மலை பக்கத்தில் தண்ணி தேங்கி நிற்கிறதுனால இன்னொரு ஃப்ளட் வருமா அப்படிங்கிற மாதிரி அத்தாரிட்டிஸ் மானிட்டர் பண்ணிட்டு இருக்காங்க. இந்தியாவும் நேபாளுக்கு பார்த்தீங்கன்னா ரிலீஃப் மெட்டீரியல்ஸ் எல்லாமே சேர்ந்து அனுப்பி ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் டெத் டோலும் மிஸ்ஸிங் கவுண்டும் இன்னும் மாறிக்கிட்டே தான் இருக்குது. ஸோ இந்த டிசாஸ்டரில் மிஸ்ஸிங்காக இருக்கிற எல்லாருமே சேஃபாக கிடைக்கணும் அப்படின்னு இனிமேல் இந்த மாதிரி டிசாஸ்டர் எதுவுமே நமக்கு நடக்கக்கூடாது அப்படின்னும் நம்ம ப்ரே பண்ணிக்கோம். அங்கே ரெஸ்கியூ ஆப்ரேஷனில் இருக்க எல்லாருமே சேஃபாக இருக்கிறதுக்காகவுமே நம்ம பிரார்த்தனை பண்ணிக்கலாம்.